வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு 369 யூனிவர்சல் கீ சேனல். இந்த வீடியோவில் பாத்ரூம் இன்டீரியர் டிசைன் எப்படி பண்ணியிருக்காங்க, பாத்ரூம் ஃப்ளோரிங்க்கு எஃப்எக்ஸி கிரவுட் ஏன் அப்ளை பண்ணணும், இது ரெண்டையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத்ரூமோட டிசைன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டோரை திறந்த உடனே லெஃப்ட் சைடில் வாஷ் பேசன், அதை டேபிள் டாப் பண்ணி இல்லை நார்மலான ஒரு வாஷ் பேசன் 2 ஃபீட்டு, அதுக்கப்புறம் ஆப்போசிட்டு செவுத்து கார்னர்லேருந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு ஷவர் ஏரியா, குளிக்கிறதுக்கான ஷவர் ஏரியா, ரெண்டுக்கும் மிடில் பண்ணி தான் நம்ம கிளாசெட் வச்சுருக்கோம். இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு 8. இதில் நம்ம லெஃப்ட் சைடில் எல்லாமே வர மாரி செட்டிங் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வால் மவுண்ட் கிளாசெட்டு பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் கிளாசெட்டில் வால் மவுண்ட் இது வந்து நம்ம வாலில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த கிளாசெட் வந்து என்ன மாடலில் செட் பண்ண போகிறோமோ அந்த மாடலை முன்னாடியே வாங்கி அதுக்கு தகுந்தாப்பில் டைல்ஸ் ஓட்டுறதுக்கு முன்னாடியே நாம் 4-5 பைப்பு அந்த எல்போ வர மாரி கரெக்டாக வச்சு அதனுடைய உயரம் வந்து ஃப்ளோரிங்கிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்கணும், அது கரெக்டாக எந்த அளவில் செட்டிங் இருக்கணும் எல்லாம் வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி அந்த பைப் வச்சு பக்காவாக செக் பண்ணி அந்த டேங்க் போகிறதுக்கு லைனு, அதுக்கு மேலே கிரானைட் ஓட்டுற மாரி இந்த பிரிக் பண்ணி அது பிளாஸ்டிங் பண்ணி மேலே கிரானைட் இதெல்லாம் பண்ணி இந்த செட்டிங் வந்து பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்மளுடைய சேனலில் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க எப்படி வந்து இதுக்கான பாத்ரூம் வந்து செட்டிங் பண்ணினாங்க, வால் மவுண்ட் கிளாசெட்டு, வாஷ் பேசன், டேபிள் டாப்பு, ஷவர் ஏரியா இதெல்லாம் எப்படி பண்ணணும், டைவர்ட்டர் எப்படி பண்ணணும் எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் சேனலில் சிபிஎஸ் பைப் போட்டது, பாத்ரூம் லைன் போட்டது எல்லாமே இருக்குது பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இதுக்கான முழு செட்டிங் வந்து புரியும். நாம் ஃப்ளோரிங்கிலேருந்து மட்டம் வந்து கண்டிப்பாக கரெக்டாக சூஸ் பண்ணணும். இல்லைனா கொஞ்சம் உயரமாக போனாலும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம பாத்ரூம் ஃப்ளோரிங்கை ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாசெட் செட் பண்ணணும். இல்லை அப்படின்னா கிளாசெட்டு வந்து நம்ம பைப் லைன் 4-5 பைப்பு போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்பில் ஃப்ளோரோட மட்டத்தை டிசைன் பண்ணணும். 6 இன்ச்சிலேருந்து 7 இன்ச்சு இதுதான் மினிமம் கிளாசெட்டுக்கான மட்டம். அந்த 4-5 பைப்லேருந்து ஃப்ளோரோட மட்டம் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நம்ம ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்பில் டேங்கை சென்டர்லைன் பண்ணிவிட்டு இந்த கிரானைட் போட்டதுக்கப்புறம் அந்த ஒயிட் பைப்பு தெரிகிற மாதிரி இதெல்லாம் செட்டிங் வந்து பண்ணணும். பாத்ரூம் ஃப்ளோரிங் லைனும் இதேமாரியே கரெக்டாக எப்படி போகணும் எல்லாம் பண்ணணும். இந்த வாஷ் பேசன் டேபிள் டாப்பு நம்ம பக்காவாக பண்ணிவிட்டு அது மேலே கிரானைட் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பேசன் வச்சு மார்க் பண்ணி ஹோல்ட் பண்ணி அதில் சைடில் வர மாரி பைப் வந்து அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பேசனுக்கு வந்து பாட்டில் ட்ராப் வச்சு பக்காவாக செட்டிங் பண்ணணும். இதுதான் நம்ம பாத்ரூம் இன்டீரியரில் டிசைன் பண்ணுறது. இதுதான் ஷவர். அதுக்கப்புறம் டைவர்ட். இது வந்து டைவர்ட்டில் வந்து நமக்கு வந்து ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் வர மாதிரி டிசைன் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்பில் டிசைன் பைப் லைன் நம்ம பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னொரு வீடு. இதில் வந்து பாத்ரூம் ஃப்ளோரிங்க்கு நம்ம எஃப்எக்ஸி கிரவுட் வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எஃப்எக்ஸி கிரவுட்டை பொறுத்த வரைக்கும் பாத்ரூம் ஃப்ளோரிங்க்கு ஏன் போடணும், நார்மல் கிரவுட்டை வந்து நம்ம வந்து நார்மல் ஃப்ளோரிங்கில் போட்டோம்னா அதில் மாப்பு போடுவோம், தண்ணி யூசஸ் வந்து கம்மி. பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து டெய்லி யூசஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் ஃப்ளோரிங்கில் வந்து நம்ம வந்து டைல்ஸ் வந்து இந்த எஃப்எக்ஸி கிரவுட்டு போடும்போது மட்டும்தான் லீக்கேஜை வந்து தடுக்கும். இந்த எஃப்எக்ஸி கிரவுட்டை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த பேக்கிங்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 வகையான மிக்சிங்கான தின்னர் மாரி ஸ்டெயினர் வந்து இருக்கும். அந்த பிசின் மாதிரி அந்த ரெண்டையும் வந்து ஃபேஸ் ஒன்று கார்டனர் ஒன்று இருக்கும். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நார்மல் கிரவுட்டோட அவங்க கிரவுட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த கிரவுட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி இதுதான் அந்த பார்ட்டி பின்னு போட்டிருக்கோம். அந்த ரெண்டையும் வந்து நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி டைல்ஸோட ஜாயிண்டில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு இதை ஸ்பாஞ்சு வச்சு நல்லா சர்ஃபெக்சல் ஸ்பாஞ்சு வச்சு நனைச்சி அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணணும். இப்படி க்ளீன் பண்ணும்போது பார்ப்பதற்கு நல்லாயிருக்கும். இது எஃப்எக்ஸி கிரவுட்டுங்கிறதால அவ்வளோ எளிதாக எடுக்காது. பாத்ரூம் ஃப்ளோரிங் தண்ணி யூசஸ் இருக்கிற இடத்துல நாம் இந்த மாதிரி எஃப்எக்ஸி கிரவுட்டு போடுறது ரொம்ப நல்லது. இதை தான் நம்ம வந்து எஃப்எக்ஸி கிரவுட்டிங் முடிச்சுட்டும் நம்ம வால் மவுண்ட் கிளாசெட்டு இதெல்லாம் செட் பண்ணலாம். இல்லை எல்லாத்தையும் முடிச்சுட்டும் இதை செட் பண்ணலாம். ஏன்னா பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம கிரேட்டிங் தண்ணி போகிறதுக்கான வேஸ்ட் லைன் அதை சுற்றி வந்து நல்லா நீட்டாக சீலண்டு இல்லைனா ஒயிட் சிமெண்ட்டு இல்லைனா இந்த எஃப்எக்ஸி கிரவுட் உள்ளுக்குள்ளே நல்லா ஒயிட் சிமெண்ட் வச்சுட்டு மேலே நம்ம வந்து எஃப்எக்ஸி கிரவுட் வச்சு அப்ளை பண்ணணும். டைல்ஸோட கார்னர், டோர் பாட்டம் இது எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து தண்ணி புகாத மாதிரி பார்த்து கவனமாக பண்ணணும். நம்ம வந்து பாத்ரூம் ஃப்ளோரிங்கில் வந்து தண்ணி லீக்கேஜ் ஆனால் அவுட்டரில் போகிற மாரி பைப்பு வச்சுருப்போம். இருந்தும் டைல்ஸில் வந்து லீக் ஆகாத மாதிரி நம்ம கவனமாக சில விஷயங்களை வந்து மேற்கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் நாம் எஃப்எக்ஸி கிரவுட் யூஸ் பண்ணுறது, இந்த இந்தியன் கிளாசெட்டை சுற்றி
கார்னர், டைல்ஸோட கார்னர், டோரோட பாட்டம், அதுக்கப்புறம் இந்தமாரி ஸ்டெப்பு கொடுத்துருக்கிற இடம், எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து எஃப்எக்ஸி கிரவுட்டு பக்காவாக கொடுத்து நல்லா நீட்டாக தொடச்சி தண்ணி போகிறதுக்கான வேஸ்ட் லைனுக்கான கிரவுட்டிங் இதுமாரி எல்லாமே பக்காவாக பண்ணணும். இது வந்து இன்னொரு வீட்டுக்கான பாத்ரூம் டிசைன் லைன். இது ஷவரு, டைவர்ட், வால் மவுண்ட்டுக்கான கிளாசெட்டு, டேங்கு, வாஷ் பேசன், பாட்டில் ட்ராப். பாட்டில் ட்ராப்போட யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுமல் வந்து வெளியே வராது. இந்தமாரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பகிரப்படும். இதுக்கு முன்னாடி இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா தகவலும் நம்ம வீடியோவில் இருக்குது, சேனலில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். லைக் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பாத்ரூம் இன்டீரியர் டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா எதே சந்தேகம் இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வால் மவுண்ட் கிளாசெட் எப்படி வந்து செட்டிங் பண்ணணுங்கிறது ரொம்ப கவனமாக நம்ம கவனத்தில் எடுத்து பண்ணணும். லீக்கேஜ் இல்லாமல் கரெக்டாக பண்ணணும்.